இந்த வீடியோவில் வேலை பற்றி பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 11 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் இது குத்தின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஜனவரி 11ஆம் தேதி வரையும் பரவலாக கனமழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இதனை போலவே பார்த்தீங்கன்னா இன்று காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா சென்னையில் பல்வேறு இடங்களில் தொடர் 8 மணி நேரமாக ரொம்பவே கனமழை பெஞ்சிருக்கு. இன்னது பார்த்தீங்கன்னா சென்னையில் எந்தெந்த இடங்களில் கனமழை பெஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கோயம்பேடு, விழுப்புரம், டி நகர், சைதாப்பேட்டை, தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, வண்டலூர் போன்ற இடங்களில் காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்த மழை தொடர் 8 மணி நேரமாக பேஞ்சிருக்கு அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இன்னது பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தூத்துக்குடி போன்ற இடங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் விழுப்புரம், தஞ்சாவூர், திருவள்ளூர், பெரம்பலூர், அரியலூர், மதுரை, ராமநாதபுரம், திருவண்ணாமலை, சிவகங்கை, நெல்லை போன்ற இடங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டில் மழை பெய்யுது அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜனவரி 11ஆம் தேதி வரையும் அதிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டம் அப்படின்னு பார்த்தோன்னா புதுச்சேரி, கடலூர், தூத்துக்குடி, விழுப்புரம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், மதுரை, சிவகங்கை, திருவண்ணாமலை, நெல்லை போன்ற மாவட்டங்கள் ஜனவரி 11ஆம் தேதி வரைக்குமே பரவலாக கனமழை பெய்யும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. ஜனவரியில் பார்த்தீங்கன்னா வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஜனவரி மாதம் ஃபுல்லாகவே நீடிக்கும் அப்படிங்கிறனால ஜனவரி 11ஆம் தேதிக்கு அங்குட்டும் ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி பற்றி உங்கள் தகவலை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.